பேருக்கு என்ன சந்தேகம் இருக்கும் அப்படின்னா, முட்டையில மஞ்சக்கரு வந்து ரொம்ப கொழுப்பு நிறைய உள்ளதாமே, வெள்ளை மட்டும் எடுத்துக்கலாமே. மஞ்சக்கருல கொழுப்பு சத்து இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அது வந்து அதுல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடலுக்கு ஒரு அளவுக்கு தேவை இருக்கு. நம்ம கொழுப்புகள் முழுமையாக இல்லாத உணவு வந்து சரிவிகித சம உணவு கிடையாது. கொஞ்சமேனும் கொழுப்பு உடம்புக்குள்ள போலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கொழுப்புல கரையக்கூடிய விட்டமின்கள் அப்சர்வ் ஆகாமே போயிடும். சில உயிர் சத்துக்கள் கொழுப்பு சத்துல தான் கரையும். அப்ப அதுக்கேற்ற அளவு கொழுப்பு உணவுகள் வேணும். இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து கொலஸ்ட்ராலை பார்த்தாலே ஒரு பயங்கர பேதியும் பயமும் இருக்கு. அது தேவையில்லாத ஒரு விஷயம். குறைந்த அளவிலேனும் கொலஸ்ட்ரால் கொழுப்பு வந்து நமக்கு உடலுக்கு தேவை. அந்த வகையில ஒரு நாளைக்கு ஒரு முட்டை எடுக்கிறதுல கிடைக்கக்கூடிய அந்த கொழுப்புனால நம்ம உடம்புக்கு மிகப்பெரிய